டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி விற்பனையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்வராஜில் 963 963 எஃப்இ மாடல் டிராக்டர் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதனோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2018 மாடல் டிராக்டருங்க. செப்டம்பரில் தான் எடுத்திருக்காங்க. டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறதா ஓனர் சொல்லியிருக்காங்க. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பொறுத்த வரைக்கும் TN38 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட ஹவர்ஸ் ரன்னிங் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1558 மணி நேரம் ஓடி இருக்குங்க. இப்போ டிராக்டரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க, பவர் ஸ்டேரிங்குங்க. அப்புறம் பிரேக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்ஸ். அப்புறம் கீர் இப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சைடு ஷிஃப்ட் கீர் வருதுங்க. கீர்ஸ் எல்லாம் சைடில் இருக்குங்க. அப்புறம் டிராக்டரோட புக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. டிராக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பெனி சர்வீஸ் மட்டும்தாங்க பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டியில் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. டிராக்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரிப்பர் ஆப்ஷன் இருக்குங்க. வாழை ஓட்டுறதுக்கு மற்றும் இதர பயன்பாடுகளுக்கெல்லாம் பயன்படுற கிரிப்பர் ஆப்ஷன் இருக்குங்க. அப்புறம் 2-வே வால்வ் ஃபிட்டிங்ஸும் இருக்குங்க. ரிவர்சிபிள் ப்ளஸ் ஓட்டுறதுக்கு இதர பயன்பாடுகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற 2-வே வால்வும் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. அப்புறம் ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஃப்ரண்ட்டில் பம்பரு, பெட்டோக்கு இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிட்டிங்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் அப்படியே இருக்கிற மாதிரி அப்படியே சேல் பண்ணிடுறதா தான் ஓனர் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக என்ன ரேட் கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 7 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 7 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நெகோசியபிள் தாங்க. கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து பேசல விலை அனுசரித்து குறைத்து தரதா தான் ஓனர் சொல்லியிருக்காங்க. டிராக்டர்னு இருக்கிற இடம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் விளாங்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் விளாங்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அட்ரஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. டிராக்டரை பார்த்துக்கிட்டிங்கன்னா 2018 மாடல். ஃபைனல் ரேட்னு பார்த்திங்கன்னா 7 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரேட் அனுசரித்து குறைத்து தரதா ஓனர் சொல்லியிருக்காங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டோடு நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேங்க. நன்றி நண்பர்களே. நன்றி விவசாயிகளே.